அது மாதிரி ஹாட் வாட்டரை குடிச்சிக்கணும், அதில் ஜீரகம் போட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். இதெல்லாம் நம்ம தாராளமாக நம்ம செய்யக்கூடியது தான். இது ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தாங்களே வெரி குட். சுண்டை வத்தல் உணவில் எடுத்துக்கலாம். 3 வேளையுமே பண்ணிடணும். நம்ம உடம்புல வாதம், பித்தம், சிலேத்துமம் 3மே சமமாக இருக்கணும். அப்போ காலை, மதியம், மாலை 3 வேளையும் இந்த முத்திரைகளை பண்ணிட்டாங்கன்னா நிறைய நபர்கள் வாய் வழியாக மூச்சு விட்டுட்டு தூங்குவாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அதிகமாக குரட்டை வரும். நமக்கு இறைவன் எதுக்கு நோஸ் கொடுத்துருக்காங்கன்னா, பொதுவாக நம்ம எடுக்கக்கூடிய உணவு முறை, நம்மளுக்கு தூக்கமின்மை, இந்த மாதிரி இல்லைல்ல, அந்த 72,000 நாடி நரம்புகளில் பிளட் சர்க்குலேஷன் சீராக இயங்காது. அதை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், நோயின்னு சொல்கிறோம். அப்போ இந்த நாடிகளை சுத்தம் செய்யக்கூடிய பயிற்சிக்கு தான் நாடி சுத்தின்னு சொல்கிறோம். காஸ்மோ ஹெல்த் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆரோக்கியம் குறித்த நம்மளுடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக யோக கலைமாமணி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார். வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், ஃபைன். சரி, இன்றைய நிகழ்ச்சியில நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இந்த குரட்டை அப்படிங்கிறது. அது அவங்களுக்கு பிரச்சனையோ இல்லையோ, கூட இருக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. ஸோ இதற்கு முதிரைகள் மூலமா தீர்வு கொடுக்க முடியுமா சார்? நிச்சயமாக. நம்ம அந்த குரட்டை அப்படிங்கிறது ஒரு நோயாகவே பார்ப்போம். பொதுவாகவே யாருக்கு அந்த மாதிரி தூங்கும் பொழுது அந்த சவுண்டு குரட்டை வருகின்றதோ அவங்களுடைய இதயத்தினுடைய துடிப்பு, இதயத்தினுடைய இயக்கம், அதே மாதிரி நுரையீரலுடைய இயக்கம் சரியாக இல்லை. அப்போ நம்ம அதை சாதாரணமாக எடுத்துவிடக்கூடாது. குரட்டை தானே ஒன்று செய்யணும்னு நினைக்கக்கூடாது. அப்படி குரட்டை வந்த உடனேயே நம்ம உடம்புல நுரையீரலுடைய இயக்கம் கரெக்டாக இல்லை, இதயத்தினுடைய இயக்கம் கரெக்டாக இல்லை, ஒரு சிம்டம் மாதிரி. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இதற்கு ஒரு விழிப்புணர்வோடு நுரையீரலை வலுப்படுத்தக்கூடிய முத்திரைகள், இதய துடிப்பை சீராக இயங்கி செய்யக்கூடிய முத்திரைகள், அதோடு சேர்த்து உணவு முறை. அப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பருமனாக இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி குரட்டை வரும். அந்த பருமனாக இருக்கிறவங்க எந்த ஒரு பயிற்சியும் பண்ண மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு நுரையீரலுடைய இயக்கம் குறையும் பொழுது அவங்க தூங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டு வரும். அப்போ இதை சரிப்படுத்துவதற்கு லங்ஸை நன்றாக இயங்க செய்யக்கூடிய முதிரைகளை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நல்ல காற்று லங்ஸ் உள்ள வாங்கும், அசுத்த காற்று வெளியே போகும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக தூங்கும் பொழுது அவங்களுக்கு அந்த குரட்டைங்கிறது வராது. நிறைய நபர்கள் வாய் வழியாக மூச்சு விட்டுட்டு தூங்குவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக குரட்டை வரும். நமக்கு இறைவன் எதுக்கு நோஸ் கொடுத்துருக்காங்கன்னா, அந்த மூக்கு வழியாக தான் மூச்சு உள்ள போகணும், மூக்கு வழியாக தான் மூச்சு வெளியே வரணும். அப்போ அதற்குரிய எளிமையான நாடி சுத்தி. இப்போ நம்ம உடம்புல 72,000 நாடி நரம்புகளும் நன்றாக இயங்கக்கூடிய எளிமையான நாடி சுத்தி. இந்த முத்திரையோடு சேர்த்து அதையும் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயமாக குரட்டைக்கு நம்ம ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம். இப்போ அந்த குரட்டை வராமல் இருப்பதற்கு ஒரு எளிமையான முத்திரைன்னு பார்க்கும் பொழுது லிங்க முத்திரை. இந்த முத்திரையை காலையில், மதியம், மாலை. இப்போ குரட்டை விடுறவங்க இரவு தூங்குவதற்கு முன்பாக ஒரே ஒரு நிமிடம் அந்த முத்திரையை பண்ணிக்கலாம். நிமிர்ந்து உட்காந்துக்கணும், எல்லா கை இந்த மாதிரி இன்ட்ராக்ட் பண்ணிக்கணும். இடது கை கட்டவரை லெஃப்ட் மட்டும் நேராக வச்சுக்கணும், கை ஜஸ்ட்டுக்கு நேராக வச்சுக்கணும். கண்களை மூடி நல்லா டீப் இன்ஹேல், டீப் எக்ஸேல் 5 டைம்ஸ். இந்த மாதிரி ஒரு 5 முறை நல்லா இன்ஹேல் எக்ஸேல் பண்ணிவிட்டு மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணிவிட்டு 2 மினிட்ஸ் நார்மல் பிரீத்திங்கில். இது லங்ஸுக்கு நல்ல பிராணாற்றலே கொடுக்கும். லங்ஸில் இருக்கக்கூடிய அசுத்த காற்று வெளியேற்றிடும். சைனஸ், ஆஸ்மா இருந்தாலும் குரட்டை வரும். ஓகே, இதில் இந்த நடுவிரல் மட்டும் ஏன் சார்? இது இடது கை தம்பு ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த முத்திரையினோட ரூல்ஸ் படி வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸுக்கு இந்த மாதிரி நம்ம பயிற்சி பண்ணும்போது பிராணாற்றல் சீராக இயங்குகின்றது. பிராணசக்தி கரெக்டாக போகும். எந்த பகுதியில் இப்போ சப்போஸ் இடது பக்கம் கம்மியாக இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம வைக்கும் பொழுது அந்த பகுதிக்கு நல்ல பிராணாற்றல் செல்கின்றது. இது நெருப்பு மூலகம். இப்போ நெருப்பு மூலகத்தை மேல் நோக்கி வைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பிராணசக்தி நன்றாக கிடைக்கக்கூடிய நிலை கிடைக்கும். ஸோ இதை 2 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வரணும். இது முடிச்சதுக்கப்புறம் பிரம்மா முத்திரைன்னு ஒரு முத்திரை இந்த மாதிரி வச்சுக்கணும். 4 வரல இப்படி டச் பண்ண மாதிரி வச்சுக்கணும். இதிலே ஒரு 5 டைம்ஸ் இன்ஹேல் அண்ட் எக்ஸேல். தென் நார்மல் பிரீத்திங் 2 நிமிடம் முதல் 5 நிமிடம். இப்போ அதிகமாக குரட்டை விடுறவங்க 5 மினிட்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தான் பிகினிங்கில் இருக்காங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக 2 நிமிடம் 3 வேளை ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னா வெரி குட் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த 2 முத்திரைகளை கரெக்டாக காலை, மதிய, மாலை 3 வேளையும் பயிற்சி பண்ணிகிட்டே வரட்டும். நிச்சயமாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகே, ஸோ இந்த முதிரைகள் பண்றதுக்கான வயது வரைமுறை ஏதாவது இருக்கா சார்? பொதுவாகவே இப்போ 3rd 4th ஸ்டாண்டர்ட் படிக்கலேருந்து நம்ம பண்ணிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. தாராளமாக பண்ணிக்கலாம், எந்த பக்க விளைவும் கிடையாது. 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள் நல்ல முதிரையில் இன்ஹேல் எக்ஸேல் பண்ணும் பொழுதே லங்ஸுக்கு நல்ல ஒரு பிராண ஆற்றல் கிடைச்சிரும். ஸோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த முதிரை முடிச்ச உடனே ரொம்ப சில பேர் பார்த்தீங்கன்னா குரட்டை 2 வீடு 3 வீடு தாண்டி கேட்கக்கூடிய அளவு கூட உண்டு. நீங்கள் ட்ரெயினில் போகும்போது கூட பார்க்கலாம், லோயர் பர்த்தில் படுத்திருப்போம், அப்பர் பர்த்தில் குரட்டை கீழே கேட்கும். அந்த மாதிரி உள்ளவங்க
ஒரு நாடி சுத்தியும் பண்ணிக்கணும். ஓகே, முதல்ல இந்த நாடி சுத்தி அப்படின்னா என்ன சார்? நாடி சுத்திங்கிறது மனிதனுடைய உடம்புல 72,000 நாடி நரம்புகள் இருக்கின்றது. இது நம்முடைய சித்தர்களுடைய கணிப்பு. இந்த நாடி நரம்புகளில் ரத்த ஓட்டம், மூச்சோட்டம் கரெக்டாக சீராக பாயணும். பொதுவாக நம்ம எடுக்கக்கூடிய உணவு முறை, நம்மளுக்கு தூக்கமின்மை, இந்த மாதிரி இல்லை அந்த 72,000 நாடி நரம்புகளில் பிளட் சர்க்குலேஷன் சீராக இயங்காது. அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், நோயின்னு சொல்கிறோம். அப்போ இந்த நாடிகளை சுத்தம் செய்யக்கூடிய பயிற்சிக்கு தான் நாடி சுத்தின்னு சொல்கிறோம். அது மூச்சின் மூலமாக, பிராணனின் மூலமாக, காற்றின் மூலமாக அந்த பயிற்சியை பண்ணுறோம். அப்போ இது பண்ணும் பொழுது ஃபஸ்ட்டு பெனிஃபிட்டு லங்ஸ் நன்றாக இயங்கும். ஆஸ்மா, சைனஸ் அந்த மாதிரி வராது. அப்போ லங்ஸ் நன்றாக இயங்கும் போது நோஸ் பிளாக் வராது, மூக்கடைப்பு வராது. அப்போ தூங்கும் பொழுது குரட்டை இல்லாமல் நிம்மதியாக குரட்டை விடாமல் நம்ம தூங்க முடியும். குரட்டை விடுபவர்களும் 48 நாட்கள் இந்த நாடி சுத்தியும் இப்போ நம்ம பண்ண இந்த முத்திரை பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக அதுலேருந்து மீண்டு வெளியே வந்துடலாம். ஓகே, இப்போ குரட்டைக்காக நீங்க சொன்ன முதிரைகள் அவங்க பயிற்சி பண்றாங்க அப்படின்னா, இப்போ அதோட சேர்ந்து வந்து நிறைய பேர் வந்து பிபிக்கு மருந்து எடுத்துப்பாங்க, சுகர், தைராய்டு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு மருந்துகள் எடுத்துட்டு இருப்பாங்க. இந்த மருந்துகளோட சேர்த்து இந்த குரட்டைக்கான முதிரையும் செய்யலாம், தாராளமாக பண்ணலாம். அதுக்கு வந்து நமக்கு எந்த ஒரு பக்க விளைவுமே வராது. இது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய பஞ்சபூதத்தை சமப்படுத்தக்கூடியது தான். அதனால அவங்க என்ன மெடிசன் எடுத்தாலும் இதுக்குரிய முத்திரைகள் அவங்க தாராளமாக பண்ணிட்டே வரலாம். ஓகே, இப்போ இந்த 2 முத்திரை பண்றாங்க இல்லையா, பண்ணிட்டு ஒரு சின்ன நாடி சுத்தி, இடதுகை சின்முத்திரை வச்சுக்கணும், கை மடியில் வச்சுக்கலாம், ரைட் நாசியை க்ளோஸ் பண்ணிக்கணும், லெஃப்டில் மெதுவாக இன்ஹேல் பண்ணணும், லெஃப்ட்லேயே மெதுவாக எக்ஸேல் பண்ணணும். இந்த மாதிரி 10 முறை பண்ணிக்கணும். ரிங் ஃபிங்கர்னால லெஃப்ட் நாசியை க்ளோஸ் பண்ணிட்டு ரைட்லேயே இன்ஹேல், ரைட்லேயே எக்ஸேல். இந்த மாதிரி 10 முறை பண்ணிக்கணும். இப்போ லெஃப்ட் இன்ஹேல், ரைட் எக்ஸேல். இந்த மாதிரி நிதானமாக 10 முறை. அடுத்து ரைட் இன்ஹேல், லெஃப்ட் எக்ஸேல். இந்த மாதிரி 10 முறை. இது வெரி குட் ரிசல்ட் கிடைக்கும். இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களுமே இது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதமாக நமது சித்தர்கள் மாமுனி பதஞ்சலி மகரிஷி தனது அஷ்டாங்க யோகத்தில் பிராணாயாமம் அப்படிங்கிறது 4வது படியாக கொடுத்துருக்கிறார். அந்த யோகப்படியில் பிராணாயாமத்திற்கு முன்பாக இந்த நாடி சுத்தியை யார் ஒருவர் செய்கின்றார்களோ அவர்களுக்கு எந்த ஒரு நோய் இல்லாமல் சிறப்பாக வாழ முடியும் அப்படிங்கிறத சூத்திர வடிவமாக கொடுத்துருக்கிறார். ஆனால் இது ஒரு பெரிய வாய்ப்பாக எடுத்துக்கிட்டு நம்ம நேயர்கள் எல்லாருமே இந்த பயிற்சியை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னா சிறப்பாக வாழ முடியும். ஓகே, இந்த குரட்டைக்கான பயிற்சி அப்படிங்கிறது நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி தான் பண்ணணுமா, இது எப்போ பண்ணணும்? 3 வேளையுமே பண்ணிடணும். நம்ம உடம்புல வாதம், பித்தம், சிலேத்துமம் 3மே சமமாக இருக்கணும். அப்போ காலை, மதியம், மாலை 3 வேளையும் இந்த முத்திரைகளை பண்ணிட்டாங்கன்னா உடம்புல வாதமும் கரெக்டாக இருக்கும், பித்தம் கரெக்டாக இருக்கும், சிலேத்தமும் கரெக்டாக இருக்கும். ஓகே, அப்படி பண்ணிட்டு அவங்க இந்த பயிற்சியை நாடி சுத்தி எடுத்துட்டாங்கன்னா நிச்சயமாக குரட்டைக்கு நம்ம முற்றுப்புள்ளி வச்சிடலாம். ஓகே, ஸோ இந்த குரட்டைக்கு வராம தவிர்க்கணும் அப்படின்னா இதற்கு ஏதாவது உணவு முறைகள் இருக்கா? நிச்சயமாக நம்ம வந்து இந்த சிலேத்துமம்னு சொல்கிற மாதிரி உடம்புல நீரினுடைய தன்மை மாறும் பொழுது தான் குரட்டை அதிகமாக ஏற்படக்கூடிய நிலை கிடைக்கும். அப்போ அவங்க உணவில் மிளகு அதிகமாக எடுத்துக்கணும். பொங்கல் சாப்பிட்டா கூட மிளகு அதிகமாக எடுக்கக்கூடிய பழக்கம். இப்போ அந்த மாதிரி இல்லை அப்படின்னா 8 மிளகு எடுத்து நன்றாக நுணுக்கி ஒரு 1/2 டம்ளர் வாட்டரில் லேசாக கொதிக்க வச்சு அதை வடிகட்டிட்டு ஆறுனோடனே குடிச்சிடணும். இது வாரத்துக்கு 3 நாட்கள். அந்த மாதிரி குடிக்கும்போது உடம்புல கபத்தினுடைய தன்மை கரெக்டாக இருக்கும். அப்போ உங்களுக்கு லங்ஸ் கெப்பாசிட்டி நல்லா இருக்கும். துளசி எல்லா இடத்துலையும் கிடைக்கும், அருகம்புல் கிடைக்கும். அந்த துளசி அருகம்புல்லை நன்றாக தண்ணில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 4 துளசி 2 அருகம்புல் அதை மென்று குடிச்சிடணும், சக்கையை துப்பிடணும். ஸோ இந்த மாதிரி அவங்க உணவில் சின்ன சின்னது. அதே மாதிரி காய்கறிகளில் மஞ்சள், கரிசலாங்கண்ணி கீரை உணவில் எடுத்துக்கணும். தூதுவளை கீரை எல்லா இடத்துலையும் கிடைக்கும், வாரத்தில் ஒரு நாள் உணவு எடுத்துக்கணும். இந்த மாதிரி அவங்க வாழ்க்கையை அமைச்சுக்கணும். அது மாதிரி ஹாட் வாட்டர் குடிச்சிக்கணும், அதில் ஜீரகம் போட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். இதெல்லாம் நம்ம தாராளமாக நம்ம செய்யக்கூடியது தான். இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தாங்களே வெரி குட். சுண்டை வத்தல் உணவில் எடுத்துக்கலாம், மிளகு குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம், இரவு படுக்கும் பொழுது சுக்கு காப்பி வச்சு சாப்பிட்டுக்கலாம். சுக்கு கருப்பட்டி போட்டு பால் சேர்க்காம கொதிக்க வைத்து இருத்து அதை சாப்பிட்டாங்கன்னா வெரி குட் ரிசல்ட் கிடைக்கும். ஓகே, ஸோ இன்றைய நிகழ்ச்சியில் வந்து நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை குரட்டை அப்படிங்கிறது, இதற்கு முத்திரைகள் மூலியமா எப்படி எளிய முறையில் தீர்வு காணலாம் அப்படின்றத பற்றி விளக்கமாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார். நன்றி.